ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சில விஷயம் வந்து ரொம்ப சிம்பிளாக தெரியும், ஆனால் நம்ம பண்ணும்போது பர்ஃபெக்டாக வராது. அதுக்கு என்ன வேணால் காரணங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்ல எங்கள் அம்மா செய்கிற வெண்ணிலா ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கக்கூடிய தயிர். நான் ஒரு குக்கிங் வீடியோ பண்ணும்போது அதில் அம்மா செஞ்ச கேர்டு அப்படின்னு சொல்லி ஆட் பண்ணேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து இந்த மாதிரி தயிர் செய்கிறது எப்படின்னு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. அவங்க எல்லாருக்காகவும் தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ சம்மர் வந்துருச்சு, நிறைய பேர் நிறைய கேர்டு நம்ம டயட்டில் சேர்த்துக்கணும். ஸோ அதனால் உங்கள் எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ. பக்கத்தில் நின்று பொங்க விட்டது நம்மளாக தான் இருக்கும். இது வந்து 1 லிட்டர் பால், சரியா? ஏன்னா இந்த தயிர் உர ஊற்றுற மண்பானை 1 லிட்டர் பிடிக்கும். ஸோ நான் இப்போ இந்த 1 லிட்டர் ஊற்றிடுவேன். இது ஆறணும். இது ஃபுல்லாகவும் சூடாக இருக்கக்கூடாது, கம்ப்ளீட்டாக கூலாகவும் இருக்கக்கூடாது. ஒரு வாமான ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் தான் உர ஊற்றணும். அப்போ காட்டுறேன். இப்போ 1 லிட்டர் பாலை காய்ச்சி நம்ம இந்த பானையில் ஊற்றி வச்சிட்டோம். இப்போ வந்து இது வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பச்சை தண்ணி மாதிரி ஆறி இருக்கக்கூடாது. இது வந்து வார்மாக இருக்கணும். அதாவது நகைச்சூடுன்னு சொல்லுவாங்க. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சில்லுன்னு இருக்காது, ரொம்ப ஆறி இருக்காது. இந்த டைமில் நீங்கள் எடுத்து இந்த 1 லிட்டர் பாலுக்கு இந்த அளவுக்கு விடுங்க போதும். இப்படி நடுவில் விட்டால் போதும். வேறு ஒன்றுமே கலக்க எதுவுமே வேண்டாம். வச்சுட்டு மூடி வச்சுட்டு நாளைக்கு காலையில் எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்து. இது எவ்வளோ நேரம்? இப்போ இன்னைக்கு இப்போ மத்தியான டைமு, நைட் ஆகிடுமா காலைல ஆகுமா? குறைஞ்சது 8 ஹவர்ஸ், குறைஞ்சது 8 ஹவர்ஸ் ஆகணும். ஆனால் இப்போ சம்மர் டைம்ன்றதால 6 ஹவர்ஸில் இது ரெடி ஆகிடும். ஓகே. நீ யூஸ் பண்ண தயிர் போட்டல உர, அது என்ன தயிர்? வீட்டு தயிரா? இதுக்கு முன்னாடி நான் தயிர் உர ஊற்றி வச்சுருந்தேன்ல, அதோட தயிர் தான் இப்போ விட்டுருக்கேன். ஓகே. ஸோ 8 hours இல்லை 6 hours கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தயிர் உரைஞ்சிட்டு பாரு. காட்டுறதை விட வாவ், செம்மையாக இருக்கு. ஐஸ்கிரீம் மாதிரி தயிர். ஸோ இது நேற்று மத்தியானம் நாங்கள் உர ஊற்றுனது, நேற்று நைட்டே ரெடியாகி அம்மா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. நான் உங்களுக்கு இன்னைக்கு காலைல காட்டுறேன். அம்மா, இது மண்பானையில் பண்ணாதான் இப்படி வருமா? அப்படிலாம் கிடையாது. நீ எந்த பாத்திரத்திலும் பாலை காய்ச்சி ஊற்றலாம். என்ன ஒன்று, பால் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடாது. நகைச்சூடுன்னு எடுத்து செஞ்சு காமிச்சேன் இல்லையா, வார்மா. ரொம்பவும் வார்மாக இருக்க வேண்டாம், லைட்டாக வார்மாக இருக்கணும். எந்த சீசனில், அதாவது வின்டர் சீசனாக இருந்தால் நீ வந்து 8 ஹவர்ஸ் மினிமம் வைக்கணும் உர ஊற்றி. சம்மர் டைமாக இருந்தால் 6 ஹவர்ஸ்லேயே இது உறைஞ்சிரும். சூப்பர், ரொம்ப செம்மையாக இருக்குது பார்க்க. நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த தயிரில் வந்து இன்றைக்கி நல்லா ஏதாவது ஒரு சாப்பாடு, தயிர் சாதமே சாப்பிட்டுக்கிறேன். அண்ட் யோகட்டுக்கும் ஊற்றி வைக்க போகிறேன். என்னோட ஐஸ்கிரீம் தயிர் போட்டு தயிர் சாதம் சாப்பிட போகிறேன். சம்மருக்கு சும்மா அடித்து குழப்பி சாப்பிட வேண்டியதான். அழகு தயிரை மீறி வந்து யோகட் மேக்கரில் போட்டு வச்சுருவேன். ஸோ நம்மளுக்கு சூப்பர் யோகட்டும் கிடச்சிரும். அப்புறம் அந்த யோகட்டை வந்து ஃப்ரூட்ஸ் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், இல்லை தனியாகவே சாப்பிட்லாம். நல்ல ப்ரோபயோட்டிக். அது ஒரு சிம்பிளான வீடியோ தான், பட் நீங்கள் ரெக்வெஸ்ட் பண்ணதுனால உங்களுக்காக இந்த கேர்ட் வீடியோ போட்டேன். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.